இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா விவோ எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூமில் இருக்கோம். ஏஜென்சி கள்ளக்குறிச்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விவோ பிராண்டில் X70 சீரீஸில் X70 Pro அண்ட் X70 Pro Plus ரெண்டு மாடல் லான்ச் ஆகிருக்கு. இந்த மாடலோட நம்ம ஸ்பெக்கு அண்ட் இதோட ரிவ்யூ எல்லாமே இப்போ பார்க்க போகிறோம். பார்த்ததே தெரியும், அது ஏன் ஃபோட்டோகிராஃபி 85 மாடல் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்மளுக்கு இருக்கிறது ஹேண்ட்செட் X70 Pro Plus. நம்ம கையில் இருக்கிறது பிளாக் கலர். ஓகே, ஓரமாக வச்சுட்டு உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். IMEI நம்பர் கார்டு. நெக்ஸ்ட் பேக் கேஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாஸ்டிக் டைப் விவோவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து சம் கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. டைப் சி USB கேபிள், 44 வாட்ஸ்க்கான ஃப்ளாஷ் சார்ஜ் 2.0 விவோலேருந்தே கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெட்செட், டைப் சி ஹெட்செட் கொடுத்துருக்காங்க. சிம் எஜெக்டர். பேக் சைட் மேட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லுக் தெரியும். ஓகே, ஒரு வழியாக அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. பேக் சைட் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் அண்டு 3D கவர் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குது. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா IR சென்சார் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் டைம் X70 சீரீஸில் விவோலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க X70 சீரீஸில். ஓகே, லாக் பண்ணியாச்சு. மெயினாக இதில் பார்த்தீங்கன்னா கேமரான்னு வரையில் 50 மெகாபிக்சல் பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா லேசர் ஆட்டோ ஃபோக்கஸ் அண்ட் OIS சப்போர்ட்டோடு உண்டு. நெக்ஸ்ட்டு 8 மெகாபிக்சல் பெரிஸ்கோப் டெலிஃபோட்டோ. அடுத்து 48 மெகாபிக்சல் கொடுத்துருக்காங்க. அல்ட்ரா வைடுக்கு 48 மெகாபிக்சல். 12 மெகாபிக்சல் டெலிஃபோட்டோ சப்போர்ட் உண்டு. ஸ்டெபிலைசேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 360 டிகிரி கிம்பிள் ஸ்டெபிலிட்டி. நீங்கள் ஆப்ஜெக்டை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன தான் 360 டிகிரிக்கு ரொட்டேட் பண்ணால் அந்த ஆப்ஜெக்ட் அக்யூரேட்டாக இருக்கும். உங்களுக்கு சாம்பிள் வீடியோஸ் கொஞ்சம் காட்ட பாருங்கள். லுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கலர் குவாலிட்டி, அந்த கலர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் சம் அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. டைம் லேப்ஸு, லாங் எக்ஸ்பீரியர், டபுள் எக்ஸ்பீரியர், ப்ரோ ஸ்போர்ட்ஸு, டாக்குமெண்ட்டு, பாகரமா, லைவ் ஃபோட்டோ, ஸ்லோமோ எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஜெக்டோட கலர் பாருங்கள் எப்படி இருக்காங்க, வேறு லெவலாக இருக்குது. போர்ட்ரேட் மோடு, சன்லைட் ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள். இந்த கலர்ஃபுல்லாக இருக்குது ஃபோட்டோஸ் எடுத்தால். இந்த க்ரீனிஷ் அண்ட் ப்ளூ அதெல்லாம் பாருங்கள். விவோ பொறுத்தவரைக்கும் சொல்ல தேவையில்ல, சாஃப்ட்வேர் மாதிரி தான். அவங்க ஓன் சாஃப்ட்வேர் ஃபன் டச் OS வெர்ஷன் 12 ரன் ஆகுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் மெயின்னு சொல்லலாம். ஸ்னாப்ட்ராகன் 888 ப்ராசஸர் யூஸ் பண்ணி 888+ ப்ராசஸர் இருக்கும்.
அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12GB + 4GB விர்ச்சுவல் ரேம் நம்ம எக்ஸ்டர்னலாக ரேம் இது பண்ணிக்கலாம். 12GB 16GB வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா லெவலில் உங்களுக்கு வருது. ஓகேங்களா, ஆண்ட்ராய்ட் வெர்ஷன் லெவல் நெக்ஸ்ட் அப்டேட் வரையும் உண்டு. இப்படியே பார்த்தீங்கன்னா X70 Pro அன்பாக்ஸ் பண்ணுறோம், ஓப்பன் பண்ணுவோம். சேம் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் தான். ஒரு வழியாக ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஹேண்ட்செட் தான் இருக்குது. X70 Pro கையில் எடுக்கும். ஓகே, இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா EMI கார்டு அப்படியே ஓப்பன் பண்ணுவோம். TPU கேஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்காக டிரான்ஸ்பரண்ட் TPU கேஸ் கொடுத்துருக்காங்க. 44 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜ் விவோலேருந்தே கொடுத்துருக்காங்க. பெயினஸ்ஸு சிம் டூல் கிட்டு, டைப் சி USB கேபிள் கொடுத்துருக்காங்க. டைப் சி ஹெட்செட் விவோலேருந்து விவோ பிராண்டு டைப் சி ஹெட்செட் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம ஹேண்ட்செட்டை இது பண்ணுவோம். இதை தூக்கி வைப்போம். ஓகே, ஹேண்ட்செட்டை நம்ம புட் பண்ணுவோம். ஹேண்ட்செட் லுக் பார்த்தீங்கன்னா 3D கவர் டிஸ்பிளே. ஒரு X70 Pro ப்ளஸ்ஸும் சரி, X70 Proலையும் சரி, அந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா சூப்பர் AMOLED டிஸ்பிளே E4 யூஸ் பண்ணியிருக்காங்க. 3D கவரோட அடிஷ்னல் ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து X60 சீரிஸ் ஆகட்டும், X50 சீரிஸ் ஆகட்டும், அதில் வந்து உங்களுக்கு ப்ரொஃபஷனல் ஃபோட்டோ ஷூட் வந்து ஃபோட்டோ மோடில் மட்டும்தான் வரும். ஆனால் இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் ஃபோட்டோ ஷூட் வந்து வீடியோ மோடில் வந்து இருக்குது. ப்ரொஃபஷனல் ஃபோட்டோ ஷூட்டை நம்ம வீடியோ மோடியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபராக இருக்கட்டும், இல்லை ப்ரெஸ் பீப்புளாக இருக்கட்டும், ஃபோட்டோஸ் யார் லைக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இது சூப்பர் மாடலாக இருக்கும். ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இதில் அக்யூரேட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா X70 Pro அண்ட் X70 Pro Plus ரெண்டுக்கான ஸ்பெக்கோட டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா X70 Pro அண்ட் Pro Plusோட ஸ்பெக்கு அதோட டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்ப்போம். ப்ராசஸர்னு வகையில் உங்களுக்கு X70 Pro பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity 1200 யூஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து விவோவோட 5G பிளாட்ஃபார்ம், ஃபஸ்ட் டைம் விவோவோட 5G பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப் டு 3 GHz. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா X70 Proவில் பார்த்தீங்கன்னா ஸ்னாப்ட்ராகன் ஹையஸ்ட் அண்ட் லேட்டஸ்ட் ப்ராசஸரான 888+ ப்ராசஸர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அப் டு 3 GHz. ரெண்டு மாடலுக்கான கேமரா குவாலிட்டி பாருங்கள். கேமராவோட ஸ்டெபிலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 360 டிகிரி கிம்பிள் ஸ்டெபிலிட்டி இருக்கிறதுனால ஒரு அக்யூரேட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த மோஷன் ஆனாலும் என்ன தான் மோஷன் இது பண்ணாலும் ரிஃப்ளெக்ஷன் எதுவுமே உங்களுக்கு இல்லை. பார்த்தீங்களா? அடுத்தபடியாக நீங்கள் பேட்டரின்னு வகையில் உங்களுக்கு X70 Proவில் பார்த்தீங்கன்னா 4450 mAh பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் சார்ஜ் பண்ணுறதுக்கு 44 வாட்ஸ் ஃப்ளாஷ் சார்ஜ் யூஸ் பண்ணியிருக்காங்க. விவோவோட ஃப்ளாஷ் சார்ஜ் 2.0. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா X70 Pro Plusல பார்த்தீங்கன்னா 4500 mAh பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 55 வாட்ஸ் வரையும் சப்போர்ட் ஆகும். அண்ட் தென் இப்போ எல்லா பிராண்ட்லையும் கொடுக்குற மாரி ஒயர்லெஸ் சார்ஜர் சப்போர்ட்டும் உண்டு. X70 Pro Plusல ஒயர்லெஸ் சார்ஜர் சப்போர்ட்டிங் உண்டு. அண்ட் தென் 10 வாட்ஸ் ரிவர்ஸ் சார்ஜ் சப்போர்ட்டும் உண்டு X70 Pro Plusல. டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் AMOLED டிஸ்பிளே யூஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பர் AMOLED டிஸ்பிளே E5 X70 Proவாக இருக்கட்டும், X70 Pro Plusஸாக இருக்கட்டும், ரெண்டுலேயும் உங்களுக்கு சூப்பர் AMOLED டிஸ்பிளே E5 யூஸ் பண்ணியிருக்காங்க.
அதாவது X70 ப்ரோவில் பார்த்தீங்கன்னா 1200 nits பிரைட்னஸ் வரும். அதுவே X70 ப்ரோ ப்ளஸில் 1500 nits பிட்ஸு உங்களுக்கு பிரைட்னஸ் வரும். வேரியண்ட்டுன்னு வகையில் உங்களுக்கு X70 ப்ரோ பார்த்தீங்கன்னா 8GB RAM 128GB இன்டர்னல் வேரியண்ட் வரும். அப்படி இல்லைனா 8GB RAM 256GB வேரியண்ட் உண்டு. அதுவும் இல்லைனா உங்களுக்கு 12GB RAM ப்ளஸ் 256 வேரியண்ட் உண்டு. அதுவே X70 ப்ரோ ப்ளஸில் வந்து ஒன்லி 12GB RAM 256GB இன்டர்னல், இது மட்டும்தான் உங்களுக்கு வேரியண்ட். ப்ரைஸ்னு வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8GB RAM 128GB இன்டர்னல் பார்த்தீங்கன்னா 46,999 வருது. அண்ட் தென் 8GB RAM 256 இன்டர்னல் பார்த்தீங்கன்னா 49,990 வருது. அண்ட் தென் 12GB RAM 256GB இன்டர்னல் பார்த்தீங்கன்னா 52,990 வருது. X70 ப்ரோன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்னு வகையில் உங்களுக்கு சிங்கிள் ஸ்பெக் மட்டும் தான் 12GB RAM 256GB இன்டர்னல், அதாவது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 79,990 வருது.